Selamat datang ladies and gentlemen, halari berikutnya, nama nalarkan, ninggalan nalarkan yang nampak. Unggal lari, mari video nalar video lepak kerla, ambil yang santai. Ini kita mesti pergi pakai apa ni kedingnya. Ipa Sudan lantai tangga nanti ke, anggar ke Paris ke mana orang beli, sendu orang sendu ni kupi terkaga. India orang mereka nalar beri kira itu terkaga. Sudan lalu nanti pergi apa ni cerita anggal. Adi yangna, jadinya orang nalar kedai, iya anggar nalar terkaga. Indah isi itu pertama nama ni pakai apa? Video interesting agak, mana jelah video skipan am pula pahinga. Intro part video kelapa, lah yang pergi jeli. Video kita pergi kemari. Nama channel lain, demari video regular upload panit. Video semua kita beno upload nanti. Nama channel saya sendiri subscribe panit. Bell icon klik panit. Kita ni macam mana? Friends ko, family ko, mana share panit. Anggul subscribe panit. Bell icon klik panit. Kita semua. Apa yang mukim mana isu? Dari ini sendiri video kor like ko kuriting. Akra, semua ini video kor like kuriting. Enak promosi anda semua ko. Sila ke direct akan upload pelak. Ipa Sudan lapati, na ulnat bor apring road vision ada terkik. Bor na normala, ura kanda vite kanda nada kerja. Ina iran de nadi le kiri, nada kerja da bor okay wa. Anja nadi le ido ura walat kago, ido ura visiit kago. Ina ido ura percenik kago, sanda put kerja. Bor, but India Sudan lapri kerja. Nada kerja de vitias mana. Ada tu ulnat bor. Anja nadi clear ke, ura rendu mune team kula adzik kerangga apring visi kengla. Sanda itik kerangga, ura visiit kago sanda itik kerangga apring kerja ulnat bor. Ada tu anda naat kulle naik keru bor na ulnat bor. Per example ke, Rusia atau Ukraine atau adzik keru pati na normal war da okay wa anda rende naat kedai na anda terkaw war. Adem adi Rusia kulle ye ura moon naal team sanda potik tangana, adi da ulnat bor. Anda bor le, wera enda naat gula affect aga bor dale, wera enda naat le ke walang loko percana aga bor dale. Anda naat kulle ye terkaw nga sanda potik kerasa. Ulnat por, aderida Sudan le, ur iran de ranu talami kali kiri, nanda diterka, ur por da, ippan nanda diterka ulnat por, okay. Idukah enda por, apading patingna, adiga takai putra idukah da, apading sula perde, ida patina full detailsa, nama fulla papa, video skipan nama fulla pahinga, dive senju ur like kuritengga, okay, dive senju ur like kuritengga. Ippan Sudan talai negar, Kara tomlo, apar nartim pira pagidi kelime, inda attack buying ramah nanda diterka. Idalah, anda soldiers irkangla, rende team orang soldiers matamilam. Normal people so rumba di kima balik kepadangan. Inda Sudan lerka makal matamilam. Wajar nartigla sanda makal ime anda Sudan leh rende terkangan. Aunggal ime rumba inda bisitla balik kepadangan. Apin cila perde. Inda rende team, yede adisikre team, apin ketingna, balak kamaran ranwal team. Okay, wah over nartle, ore ranwal team irkangla, aunggalu. RSF apadin salah pada tunai ranu padaim. Wengar dua ber kulla dah inda sanda pergi trik. Sudan, enggerikke apadin ketingna. Nama Afrika kanda mereka lah. Anggerikke ur mika perian nadi dah Sudan. Inda Sudan rombeve yel mayan nadi. Purla dalatul rombe kila rikkan nadi gila. Kuri putte salah bodiya ur nadi gila onde. Enggerikke makal patingna. Adi kama Muslim sarikangga. Wengar adi kama pesa bodiya moli yedina Arabu Angila mau rikke. Ipa Sudan la, yang ada sanda potrika apa ni jadi. Naa rendah itu tu, nlang nanda pun ada government orang aksi rikilah. Kadah wheel titi, rende ranu talabadigal, apa ni nlang ranu talibergal. Rende team so nlang ranu team, anda rende team orang talibergalom aksi perpade tekrangga Sudan. Kek rende perime talibergal mari rendete, talibat tu ni talibar apa ni mari rendete. Sudan aksi panit rendekangga. Or rende ocean ala dah poit rendeke. Aongga yang ada apa ni jadi. Naa ranu general la, Abdul Fattah Al Burhan, okay wa, awal orang ter. Apa ni aida pade Kelin taliber, apadilah na RSF nu orang team sana nila mengirimi pade. Abang lor ada taliber yang ada apadin keting na muka mana sampean takola, abah hamati apadinu solis kuparang lama. Inder rende perenna, firste orang dua tiro tu na aci kabil kaparama, soda na aci panitun dekangga. Ippa yenna aci, yedna la sanda apadin keting na, inda RSF team rekilla, inda Tunai ranu pada ini, anda team orang headdo, anda team send orang lo, nama normal general kerela ranu normalan ranu tu ada taliber, awangga yllar me Sudan ka abad terakudia, apara rumbo mosamana nikel nikel apadin sula pada, urus segala bisheinggal, anda arsuf pada ini, kai kothikite, matra orang lo ada sendu panitrikanga, anda bisheyo Sudan ke rumbo abad tak boi mudiyo, apadin, anda ranu pada ini suli yedrikanga, but nama arsuf pada, illa nangga anda bishey ta panida tiro. Apain sulit, malah wajib tergerak dah pergi terus. Kedua beri perinci sanda potirkan. Ini orang tiubnya tanpa adi kemaga. Ia peral padanan janda ini tupa kicuoda apain kerja start agi. Kedua tim ke arah ini tupa kicuoda apain kerja start agi. Ini mari ini langgar ada kati, kambing, anda aruwa, kuduwa langgar ada. Afrika lah, di mana ganda dah wujud pangan. Ini
அந்த படம் பேரும் வந்து போச்சு, தனுஷோட ஒரு படம். அந்த படத்தில் கூட பார்த்துருக்கலாம்ல, அவரை கடத்திட்டு போகும்போதே கண்ணை வச்சு தான் கடத்திட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் அவங்கெல்லாம் கண்ணுங்கிறது சாதாரண ஒரு விஷயம். ரெண்டாவது, அவங்களாம் இராணுவத்தில் இருக்கும்போது கன் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்காதுல்ல, அவங்க பொதுமக்கள் இருக்க இடம் அப்படிங்கிறத கூட பார்க்காம அவங்களுக்குள்ள நடந்துட்டு இருக்க சண்டை காரணமாக அவங்க துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அதில் ரெண்டு டீமில் இருக்க வீரர்கள் மட்டும் இல்லாமல் நார்மல் பீப்புள்ஸும் எக்கச்சக்கமான பேர் இறந்து போயிடுறாங்க. இவங்க சண்டையை பேச்சுவார்த்தையில் நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. April 15 துப்பாக்கிச்சூடு நடந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறமா இந்த சண்டையை பேச்சுவார்த்தையில் நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க. அதில் ஒரு பெரிய பிரச்சனை எடுக்குது. என்னென்னா, இந்த துப்பாக்கிச்சூடை யார் ஆரம்பித்தா, நார்மலான இராணுவ டீமா அப்படின்னா RSF அப்படின்னு சொல்லப்படுற துணை இராணுவ டீமா, இந்த ரெண்டு டீமில் யார் முதல்ல துப்பாக்கிச்சூட ஆரம்பிச்சிங்கன்னு சொல்லுங்கள், யார் பொறுப்பேற்றுக்கிறீங்களோ அந்த போரை இப்படியே நிப்பாட்டிக்கலாங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க. பட் இந்த பேச்சுவார்த்தை மிகப்பெரிய ஒரு டாப்பிக்காக போயிடுச்சு. நீ தான் முதல்ல சுட்ட, அதனாலதான் நாங்க சுட்டோங்கிற மாதிரி ராணுவ படையினர் சொல்ல, அதே மாதிரி துணை ராணுவ படையினரும் சொல்ல, இது மிகப்பெரிய சண்டையா போயிடுச்சு. ஆனா இந்த சண்டை பார்த்தீங்கன்னா நாட்டோட வெளிப்புறத்தில் நடக்காம நாட்டோட ஹெட் இருக்குல்ல மையப்பகுதியிலே நடக்குது. அதனால அங்கே நிறைய மக்களும் இருக்காங்க, நிறைய பேர் இறந்துடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்குள்ள போர் ரொம்ப தீவிரமாக போகுமோ, நம்ம துணை இராணுவ படையிலேருந்து RSF பார்த்தீங்கன்னா தனியாக சுத்தமாக பிரிஞ்சு வெளியே வந்துட்டாங்க. இப்போ அவங்க நாட்டில் இருக்காங்க, அவங்களோட கேம்ப் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தெரிய வரல. அதனால அவங்க மக்களோட மக்களாக கலந்துட்டு இருக்கவும் நம்ம இராணுவ படையினரால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் ஒரு விமானப்படை தாக்குதல் நடத்துகிறாங்க. அந்த விமானப்படை தாக்குதல் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பை ஒரு குறிப்பிட்ட பகுதியில் போடுறாங்கன்னு வச்சுக்காங்களேன், அங்கே RSF படை இருந்தாங்கன்னா அவங்களும் சாவாங்க, அதே மாதிரி நார்மல் பீப்புள்ஸ் இருக்காங்களே அவங்களுமே சாவாங்களே. என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல பாம்பு போடுறாங்க, அங்கே இருக்க எல்லாருக்குமே தான் சாவாங்க. பாம்புக்கு தெரியுமா இவங்க நல்லவங்க, இவங்க RSF படையை சேர்ந்த துணைப்படை வீரர்கள் அப்படின்னு தெரியாதுல்ல, எல்லாருமே இறந்து போகிறாங்க. இது வந்துட்டு அந்த இராணுவ படையுமே யோசிக்காமல் பண்ண ஒரு தவறான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க மக்களே, ப்ளீஸ் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த விமானப்படை தாக்குதல் நடந்ததுக்கப்புறமா 6 மில்லியன் மக்களும் அதிகமாக வாழ்ந்துட்டுருக்காங்க இல்லையா, அவங்களோட நலனுக்காக மக்களே சேர்ந்து போர் நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க. பட் ரெண்டு ஜெனரல்களும் அதை காதில் வாங்கலை, போர் வீரர்களும் அதை காதில் வாங்கிக்காமல் அவங்க சுயநலத்துக்காக போராடிட்டு தான் இருந்திருக்காங்க. பட் அதனால மக்கள் அந்த போர் நிறுத்தத்தை கை, யார் இந்த RSF, எதுக்காக இந்த துணை இராணுவ படை உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது June 2013 உருவாக்கப்பட்டிருக்கு. எதுக்காகனா, ஒரு சக்தி வாய்ந்த ஜான் ஜெவிட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டீமை கொல்றதுக்காக தான் இவங்க உருவாக்கப்பட்டிருக்காங்க. யார் இந்த ஜான் ஜெவிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன சுத்திகரிப்பு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த ஜான் ஜெவிட் அப்படிங்கிற டீம் மேலே கவர்மெண்ட்டால் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அதாவது அந்த டீமில் உள்ள எல்லாருமே குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த படை தான் RSF. அவங்க அவங்கள அழித்ததுக்கு அப்புறமா நிறைய நல்ல விஷயங்களையும் ஈடுபட்டிருக்காங்க. சூடானில் இருக்க நிறைய தங்கச்சுரங்களை பாதுகாத்து அதோட சூடானோட பொருளாதார வளர்ச்சிக்கு அவங்க ரொம்பவே முக்கியமாக இருந்திருக்காங்க. அப்புறம் நல்ல விதமாக போயிட்டுருக்க போக ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து, இப்போ ஒரு கண்ட்ரி இருக்குன்னா அதில் நடக்கிற விஷயங்கள் பிடிக்காமல் ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சூடானில் நடக்கிற விஷயங்கள் பிடிக்காமல் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்த ஒரு 130 பேரை இரக்கமே இல்லாமல் சுட்டு கொண்டிருக்காங்க. அப்போவே RSF மேலே இராணுவத்துக்கு இருந்த நம்பிக்கை ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. இதனால RSF சூடானோட தங்க கூலிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனை எப்போயிருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1989 சூடானை ஆட்சி பண்ணிட்டு இருந்த ஒரு அதிபர் தான் அல் பஷீர், ஓகேவா, ஓமர் அல் பஷீர். அவர் 2019 அவரோட பதவியிலேருந்து அவர் நீக்கப்பட்டிருக்காரு. அவரே நீங்களே அவரோட பதவியிலேருந்து அவர் நீக்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா ஆட்சிக்கு வந்தவங்க சரியா இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக தான் 2021 திருப்பி ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டு இராணுவ தளபதிகளால் இப்போ அது கையாளப்படணும், நாங்கள் தான் ஆளணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில் போய்கிட்டு இருக்கு. நம்ம அதிபர் ஓமர் அல் பஷீர் இருக்கார்ல, அவரோட ஆட்சி காலத்தில் சூடான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியாக சந்தோஷமான நாடாக தான் இருந்திருக்காங்க. பட் இராணுவத்துக்கு அது பிடிக்கல, இராணுவத்துக்கு கீழே தான் சூடான் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால மிகப்பெரிய சதித்திட்டங்களையெல்லாம் அவருக்கு எதிராக தீட்டியிருக்காங்க. பட் மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அதிபருக்கு அகைன்ஸ்டாக இல்லாமல் அவருக்கு சப்போர்ட்டிவாக நின்றுட்டு இருந்திருக்காங்க. அதனால அவருக்கு ஆதரிக்கிற மாதிரி இராணுவ படைகள் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க அந்த கூற்றுகளை சொல்லி சூடானில் உள்ள மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி பிரச்சாரங்கள் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுவே ஒரு காரணமாக இருந்திருக்கு. இராணுவ டீமுக்கு சப்போர்ட் இல்லையில, மக்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா அவங்க டைரெக்டாக போய் அட்டாக் பண்ணி அப்போவே ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுத்தியிருக்கலாம். பட் மக்கள் பார்த்தீங்கன்னா அதிபருக்கு சப்போர்ட்டாக இருக்கவும் அவங்க கொஞ்சம் அவங்களோட அட்டாக்கை தள்ளி வச்சுட்டு இருந்திருக்காங்க. பட் நிறையா சதி திட்டங்களை அவரோட ஆட்சி கவிழ்ப்புக்காக தீட்டிட்டு தான் இருந்திருக்காங்க. அந்த டைம்லேயே இராணுவத்துக்கு கீழே தான் சூடான் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு வச்சு
அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்களே, இதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கும். ஏன்னா ஆர்எஸ்எஃப்னு ஒரு டீம் சொல்லணும்ல, அவங்க தங்க கூலிப்படை அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய விஷயங்கள் தவறு பண்ணியிருக்காங்க, நல்லது பண்ணியிருக்காங்க. பட் அந்த டீமோட ஜென்ரல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட நாட்டை சேர்ந்த மக்கள் தீவிர இஸ்லாமியவாதிகளா இருக்கணும், அதே மாதிரி அவங்களுக்கான ஒரு ஜனநாயகமான நாட்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமா நிறைய ட்வீட்ஸே அவர் போட்டிருக்காரு. பட் அதை மக்களும் நம்மள, நம்ம நார்மலான ராணுவ படையோட ஜென்ரல் இருக்கார்ல, அவருமே நம்மள, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்துட்டு சிவிலியன்ஸ் தான் இந்த நாடை ஆட்சி பண்ணணும், பட் அது அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவிலியன்ஸ்னா ராணுவத்துல சாராம இருக்கவங்க, நார்மலான மக்களை தான் சிவிலியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் ஆட்சி பண்ணணும், பட் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா இருக்கணும், நல்ல முறையில ஆட்சி பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பட் இதை நாட்டு மக்களும் நம்மள, நார்மலான ஜென்ரலும் நம்மள. பட் அவர் சொல்ற விஷயம் ரொம்பவே நல்ல விஷயம், ராணுவத்தின் தலைமையில் இல்லாம சிவிலியன்ஸோட தலைமையில நாடு இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் அவரோட கருத்து. அதுக்காக தான் அவர் சண்டை போடுறார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பட் நம்ம நார்மலான ஜென்ரல் எந்தவித ஒரு அறிவிப்பு கொடுக்கல. ஓகேவா, மற்ற நாடுகள் என்ன பண்ணிட்டு இருக்கு, இவங்க தான் சண்டை போட்டுருக்காங்களே, இதை தீக்கலாம்ல அப்படின்னு சொன்னால் மற்ற நாடுகள் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறாங்க. பட் ரெண்டு பேரும் அதுக்கு தயாராக இல்லை. அதனால இந்த போரோட தீவிரத்தன்மை உணர்ந்து சூடானில் இருக்க தங்களோட சொந்த நாட்டு மக்களை தங்களோட சொந்த நாட்டுக்கே வர வைக்கிற முயற்சியில தான் மற்ற நாடுகள் இருக்காங்க. சரியா, இந்த போர் இன்னும் எவ்வளோ நாள் போயிட்டு இருக்க போகுது அப்படின்னு தெரியல. இதை பற்றின ஃபியூச்சர் அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதனால் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thanks for watching. Have a nice day. நம்ம இன்னும் நல்ல வீடியோ பார்க்கலாம். பை கைஸ்.